இந்த கேள்வி கேட்குறீங்க, கொஞ்சம் பொறுமையா கேட்கலாம் அப்படின்ட்டு யாராவது சத்தமா நம்மகிட்ட கேள்வி கேட்டு இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லலாங்க. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் செஞ்ச டைம்ல அவர் பிடிக்காத பல பேர் இப்படிப்பட்ட கேள்வி தாங்க சத்தமா கேட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொன்ன பதிலெல்லாம் ஒரு வார்த்தையை நிசப்தமா வச்சுங்க. இன்னைக்கு பலர் கூட நம்முடைய வாழ்க்கை குறித்து பல கேள்வி கேட்டு கிண்டலே பண்ணாலங்க. நம்முடைய வாழ்க்கையில வெற்றியின் சத்தம் வரும்போது எல்லாருடைய வாயை நிசப்தமாகுங்க. ஆமாங்க, பிலிப்பியர் 4:13 போட்டிருக்கேன், என்னை பலப்படுத்தி கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுடன் போட்டிருக்குங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற வெற்றியின் சத்தம் எல்லாருடைய வாயை நிசப்தமாக்குங்க. கர்த்தர் நமக்கு எதை பத்தி கவலைப்படாதீங்க.